கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது சரித்திர முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நாள். யூதர்களின் கொடும் துயரங்களை தன்னகத்தை அடக்கி கொண்ட ஒரு நாள். யூதர்களின் கேலண்டர் படி ஆவி என்கிற 5வது மாதம் 9ஆம் நாள் தான் இந்த நாள். அப்படி என்ன ஒரு வரலாற்று முக்கியத்துவம் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, பல 100 ஆண்டுகளுக்கு முன்னாடி போகணும் நம்ம. அதாவது வரலாற்றின் பின்னால் நம்ம போய் பார்க்கணும். ஒருவேளை இந்த நாள் கிமு 1300 1400க்கும் இடைப்பட்ட ஒரு நாளாக இருக்கக்கூடும். யூதர்கள் சொல்லுகிறார்கள் 1313ஆம் ஆண்டு நடந்தது என்று. அன்று என்ன நடந்தது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, என்னாகமம் 14ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். அப்பொழுது சபையார் எல்லாரும் கூக்குரலிட்டு புலம்பினார்கள். ஜனங்கள் அன்று முழுதும் அழுது கொண்டிருந்தார்கள். இந்த வரலாறு எல்லாருக்குமே தெரியும். ஜனங்கள் முழுதும் ஏன் அழுது கொண்டிருந்தார்கள் என்றால், கானான் தேசத்தை உளவு பார்க்க போன இஸ்ரேல் புத்திரர் வந்துட்டாங்க. அதில் காலேபையும் யோசுவாவையும் தவிர மற்ற 10 பேரும் துர்ச்செய்தியை மக்களிடையே பரப்பினார்கள். மக்கள் எல்லாரும் எப்படா கானான் தேசத்துக்கு போவோம் அப்படின்னு அவங்க ஆர்வமாக இருந்தாங்க. ஆனால் அந்த 10 பேர் என்ன சொன்னாங்க அப்படின்னா, தேசம் என்னமோ நல்ல தேசம்தான், ஆனால் நம்ம அதை சுதந்திரத்து கொள்ள முடியாது. ஏனென்றால் அங்கே ராட்சத பிறவியான ஏனாக்கின் குமாராய் ராட்சதரையும் கண்டோம். நாங்கள் அவர்கள் பார்வைக்கு வெட்டுக்கிளிகளை போல இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேல் புத்திரர்களே சுற்றி பார்த்து வந்த தேசத்தை குறித்து துர்ச்செய்தி பரம்ப செய்தார்கள். ஆனால் இந்த இஸ்ரேல் புத்திரர் எல்லாரும் யோசுவாவும் காலேபும் சொன்ன நல்ல தேசம் என்று சொன்ன பாலும் தேனும் ஓடுகிற கானான் தேசம் என்று சொன்ன அந்த செய்தியை நம்பாமல் அவங்க என்ன பண்ணுறாங்க, இந்த தேசத்துக்கு நாங்கள் எப்படி போவோம், நாங்கள் இந்த தேசத்தை சுதந்திரிக்க முடியவே முடியாது, எகிப்து தேசத்திலே நாங்கள் செத்து போயிருந்தால் நலமாக இருக்குமே, இந்த வனாந்திரத்திலே நாங்கள் செத்து போனால் நலம் என்று சொல்லி முழுவதும் அவங்க ஒப்பாரி வைத்து அழுதார்கள் என்று நம்ம வேதத்தில் பார்க்கிறோம். முழுதும் அவங்க கத்தி கதறி இருந்திருப்பாங்க, சபிச்சு கொட்டி இருந்திருப்பார்கள். மோசையும் ஆரோனையும் யோசேப்பையும் ஜோஷுவாவையும் கூட அவர்கள் திட்டி இருந்திருக்கலாம். தேவனை கூட அவர்கள் திட்டியிருந்திருக்கக்கூடும் என்று நான் நினைக்கிறேன். அப்படிப்பட்ட ஒரு நாளிலே, அந்த இரவிலே அவ்வளவு அழுதனால் தேவனுடைய பார்வைக்கு அவருடைய காதுகளில் அந்த கூக்குரல் நிச்சயமாக எட்டியது. தேவன் தனது கோபத்தில் ஆணையிட்டார். என்னையும் நம்பலை, நிச்சயமாக அவங்க தேவனையும் நம்பலை, விசுவாசம் இல்லை அவங்களுக்கு. இவ்வளோ பெரிய பெரிய அற்புதங்களை கண்டும் கூட, எகிப்து தேசத்திலிருந்து அவளை அழைத்து வந்த தேவனுடைய பலத்த கையை கண்டும் கூட, பலவிதமான அற்புதங்களை அந்த ரெட்சி செங்கடல் பிளந்தும் கூட அவங்க எதையுமே அது அவ்வளோ பெரிய அற்புதங்களை பார்த்தும் கூட தங்களை தேவன் கொண்டு போய் அந்த தேசத்தை சேர்ப்பார் என்பதை நம்பாமல் விசுவாசிக்காமல் அவங்க என்ன பண்ணாங்க, முழுதும் அழுது கொண்டிருந்தார்கள். கடைசியாக தேவனுடைய கோபத்திற்கு ஆளானார்கள். அந்த சந்ததியை யாருமே போகலை. அந்த இரவு நாள், அந்த அழுது கொண்ட அந்த நாள் என்ன நாள் என்றால், ஆவு மாதம் 5வது மாதம் 9ஆம் தேதி இரவு. யூத ரபிகள் சொல்லுகிறார்கள் என்ன நடந்தது என்றால், தேவன் சொன்னாராம். என்ன சொன்னார் அப்படின்னா, காரணமின்றி தேவனை விசுவாசியாமல், தேவனுடைய அன்பை புரிந்து கொள்ளாமல், அவருடைய பராக்கிரமத்தையும் சர்வ வல்லமையும் புரிந்து கொள்ளாமல் காரணமின்றி முழுதும் அழுது கொண்டிருந்தாங்க. இதே போல் சந்ததி சந்ததியாக நீங்கள் இந்த நாளில் அழுவீர்கள். ஆனால் ஒவ்வொரு அழிவிற்கு பின்னாலேயும் ஒரு காரணம் இருக்கும் நீங்கள் அழுவதற்கு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொன்னதாக அந்த யூத ரபிகள் சொல்கிறார்கள். சரி, இது நடந்தது இத்தனை ஆண்டுகளுக்கு 100 ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்தது. அதுக்கப்புறம் என்ன நடந்தது? இஸ்ரேல் புத்திரர் கானான் தேசத்தை யோசுவாவின் தலைமையிலே போய் சேர்ந்தாங்க. அதற்கப்புறம் அவங்க நியாயாதிபதிகள் அவங்களுக்கு வழிநடத்தி கொண்டு வந்தார்கள். மக்கள் ராஜா வேணும்னு கேட்டாங்க. சவுல் ராஜா, தாவீது ராஜா, சாலமன் ராஜா தேவாதி தேவனுக்கு ஒரு பெரிய ஆலயத்தை கட்டுகிறார். ஆனால் மக்கள் சாலமன் ராஜாவுக்கு அதுக்கப்புறம் தேசம் 2ஆக பிரிந்தது. வடதேசம் தென் தேசம் என்றும், வடதேசம் இஸ்ரேலாக சமாரியாவை தலைநகராக கொண்டு இயங்கியது. தென் தேசம் யூதா தேசமானது எருசலேம் நகரத்தை தலைநகரமாக கொண்டு வந்தது. 10 கோத்திரம் அங்கேயும், 2 கோத்திரம் யூதாவிலையும் இருந்தது. இப்படியாக பிளவுபட்டது. ஓயாத போர்கள், சண்டைகள், மக்களது வாழ்க்கை சீரழிவதற்கு பலவிதமான பாவங்கள் காரணமாக இருந்தது. மக்கள் எல்லாரும் அங்கே வடதேசத்திலும் சரி தென் தேசத்திலும் சரி எல்லாருமே ஒரே தேவனை, யெகோவா தேவனை விட்டு விலகி விக்கிரக ஆராதனைக்கு பலியானார்கள். அவருடைய வாழ்க்கையும் கூட அசுத்தமாக இருந்தது. பரிசுத்தமான தேவனை வணங்குகிறோம் என்று கொஞ்சம் கூட அவங்க நினையாமல் அசுத்தத்திற்கு தங்களை ஒப்பு கொடுத்தாலும் நாம் பார்க்கிறோம். ஆண்டவர் எவ்வளவோ சொல்லி பார்த்தார், கேட்கவில்லை. தீர்க்கதரிசியை கொண்டு எச்சரித்தார், அப்பொழுதும் கேட்கவில்லை. என்ன நடந்தது? கிமு 722 இஸ்ரேல் தேசமானது, வடதேசமானது அசீரியர்களிடம் ஒப்படைக்கப்பட்டது. அதுக்கப்புறம் ஆண்டவர் யூதாவை எச்சரிக்கிறார். எத்தனையோ தீர்க்கதரிசிகள், ஆமோஸ் தீர்க்கதரிசி ஆகட்டும், எசேக்கியேல், எரேமியா, ஏசாயா, எவ்வளவோ பேர் வந்தாங்க. அப்பவும் தொடர்ந்து மக்கள் யூதா தேசத்தில் இருந்த மக்கள் தொடர்ந்து பாவத்தில் இருந்தார்கள்.
ஆண்டவர் என்ன செய்தார்? அதுக்கப்புறம் பாபிலோனியர் கைகளை ஒப்புக் கொடுக்கிறார். எப்படியாக தேவனுடைய வாசஸ்தலம் என்று கட்டின இந்த தேவாலயமானது 586 கிமுவில் சகலமும் இடித்து போடப்பட்டதாக நாம் பார்க்கிறோம். நீங்கள் 2 ராஜாக்கள் 25வது அதிகாரம் 9வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, வசனம் சொல்லுகிறது, 5ஆம் மாதம் 7ஆம் தேதியிலே நேபுகாத்நேச்சார் என்னும் பாபிலோன் ராஜாவின் 19ஆம் வருஷத்திலே பாபிலோன் ராஜாவின் ஊழியக்காரனாகிய நெபுசராதான் என்னும் காவல் சேனாதிபதி எருசலேமுக்கு வந்து கர்த்தருடைய ஆலயத்தையும் ராஜாவின் அரண்மனையையும் எருசலேமின் சகல கட்டடங்களையும் பெரிய வீடுகள் எல்லாவற்றையும் அக்கினியால் சுட்டரித்து விட்டான் என்று வேதம் தெளிவாக வரலாறு சொல்லுகிறது. நெபுசராதான் என்ன பண்ணியிருக்கான்? 7ஆம் தேதி 19ஆம் வருஷத்தில் அவர் நேபுகாத்நேச்சார் 19ஆம் வருஷத்தில் அந்த 5ஆம் மாதம் இதே மாதம் 7ஆம் தேதி வந்து முற்றுகை போட்டது மாதிரி போட்டு அலங்கத்தை உள்ளது அந்த பிரகாரம் எல்லாத்தையும் இடிக்க ஆரம்பித்து 9ஆம் மாதம் தேவாலயமானது தீக்கிரையாக்கப்பட்டது. இது 2வது சம்பவமாக சரித்திரத்திலே அந்த பெரிய தேவாலயம், மகிமையுள்ள தேவாலயம் சுட்டெரித்து போடப்பட்டதை நம்ம பார்க்குறோம். அதற்கப்புறம் மீண்டுமாக தேவாலயம் வந்து ரெஸ்டோர் பண்ணப்பட்டது என்று நம்ம பார்க்குறோம் இல்லையா? நீங்கள் எஸ்ரா நெகேமியா புஸ்தகங்கள்லாம் வாசித்தாங்கன்னா நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதற்கப்புறமும் மக்கள் வந்து தங்களது பாவத்தை விட்டு விலகாமத்தான் இருந்தாங்க. நம்ம அதுக்கப்புறம் ஆண்டவர் வந்தார், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பூலோகத்திற்கு வந்தார். வரலாறு 2ஆக பிரிக்கப்பட்டது கிபி என்று. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? அப்பவும் யூதர்கள் வந்து தங்களுடைய பாவ இதை விட்டு விலகவும் இல்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து தான் தங்களை அந்நியர்களிடமிருந்து ரோமானியர்களிடமிருந்து விடுவிக்க வந்த மேசியா என்பதை அவங்க வந்து உணரவே இல்லை. ஆண்டவர் என்ன சொல்கிறாரு? லூக்கா 19:42 உனக்கு கிடைத்த இந்த நாளில் ஆகிலும் உன் சமாதானத்துக்கு ஏற்றவர்களை நீ அறிந்திருந்தாயானால் நலமாயிருக்கும். இப்பொழுதோ அவைகள் உன் கண்களுக்கு மறைவாயிருக்கிறது. உன்னையும் உன்னுடைய பிள்ளைகளையும் தரையாக்கி போட்டு உன்னிடத்தில் ஒரு கல்லின் மேல் கல் இராதபடிக்கு செய்யும் நாட்கள் உனக்கு வருமன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் தானே அவர் வந்து சொல்கிறாரு. எப்படி நடந்தது? 2வது ஆலயமானது இதே மாதம் 5வது மாதத்திலே 9ஆம் நாளன்று கிபி 70ஆம் ஆண்டு ரோமராயன் தீத்துவினால் அது இடித்து போடப்பட்டது. நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லையா? இதே இப்போ ஒரு வெஸ்டர்ன் வாலை நீங்கள் பார்ப்பங்க, நீங்கள் வீடியோலாம் பார்த்துருப்பாங்க, பலரும் வந்து நேராக பார்த்துருப்பாங்க. அது ஒன்று தான் இப்பொழுதும் இந்த சம்பவங்களுக்கெல்லாம், இந்த சரித்திர சம்பவங்களுக்கெல்லாம் சாட்சியாக இருக்கிறது. ஆண்டவர் வந்து இந்த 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 நாள் வந்து எப்படி வந்து ஒரு கோயின்சிடென்ஸு, ஒரே நாளில் மாதம் 5வது மாதம் 9ஆம் தேதி எப்படி இப்படி நடக்குது என்று மக்களுக்கே தெரியவில்லை. ஆனால் அவர்கள் நம்புகிறார்கள். தாங்கள் சந்ததியாக தாங்கள் செய்த பாவத்து நிமித்தம்தான் ஆண்டவர் வந்து இந்த மாதிரி தாங்கள் செய்திருக்கிறார் என்று கூட அவர்கள் நம்புகிறார்கள். இன்னும் கொஞ்சம் வரலாற்றை பார்த்தோம் சொல்லுகிறது. கிபி 133 ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து உலகத்தில் வந்து நமக்காக மரித்து மீண்டும் உயிர்த்தெழுந்த போது கூட யூதர்களில் பலரும் அவர் வந்து மேசியா என்று நம்பவில்லை. கிமு 134 சமயத்தில் யூதர்களுக்கும் ரோமானியர்களுக்கும் போர் நடந்த போது கூட சைமன் பார் குச்பா என்ற ஒரு யூதன் பலசாலியாக அவன் வந்து இருந்தான். அவனை வந்து மேசியா என்றவர்கள் நம்பினார்கள். அவன் தங்களை விடுவிப்பார் என்று நம்பினார்கள். ஆனால் நடக்கவே இல்லை. ஒரு பெரிய மாசக்கர், ஒரு கொலை நடந்தது. யூதர்கள் பல நூற்றுக்கணக்கான யூதர்கள் கொலை செய்யப்பட்டனர். இது நடந்ததும் மாதம் 9ஆம் தேதி தான். 1290 கிபி 1291 இங்கிலாந்திலிருந்து யூதர்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக வெளியேற்றப்பட்டனர். அந்த தேதி நாளும் மாதம் 9ஆம் தேதி தான். அதன் பிறகு 1492 கிபி ஸ்பெயினிலிருந்து ஒரு பெரிய யூதர்களுடைய அங்கே இருந்து விரட்டி அடிக்கப்பட்டனர். அந்த நாளும் மாதம் 5வது மாதம் 9ஆம் தேதி தான். இப்படி பலவிதமான வரலாறுகள் அவர்கள் சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். இன்றும் கூட அந்த நீங்கள் பார்க்கலாம், அந்த வெயிலிங் வால், வெஸ்டர்ன் வால் என்று சொல்லப்படுகிற ஒரே ஒரு பெரிய மேற்கு சுவர் இன்னும் அந்த ஆலயத்தினுடைய நினைவாக இந்த சரித்திர சம்பவங்களுக்கு சாட்சியாக நின்று கொண்டிருக்கு இல்லையா? அதில் போய் அவங்க முட்டி அழுகிறத வந்து நீங்கள் பார்க்கலாம். இப்படிப்பட்ட ஒரு பெரிய ஒரு சரித்திர சம்பவம் நடந்திருக்குது. அதை நினச்சி அவங்க வந்து அழுகிறாங்க, இன்றைக்கும் அழுகிறாங்க. நம்ம வந்து இந்த யூதர்களுடைய இந்த துக்கத்தை, இந்த துயரத்தை வந்து நம்ம வந்து அலட்சியப்படுத்தவும் தேவையில்லை, அசட்டை பண்ண வேண்டியதும் தேவையில்லை. ஆனால் நம்ம ஒன்று மட்டும் நம்ம ஞாபகம் வச்சுக்கிறணும். என்னவென்றால் நம்ம வந்து ரொம்ப வந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏனென்றால் நமக்கு மேசியா ரட்சகர் இருக்கிறார். நமக்கு வந்து நாமே அவருடைய ஆலயமாக இருக்கிறோம். அவர் வந்து தங்குகின்ற ஆலயமாக நாமே இருக்கிறோம். வேதம் சொல்லுகிறது. அதாவது நீங்கள் பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்தின விசேஷம் 21வது அதிகாரம் 1வது வசனம், பின்பு நான் புதிய வானத்தையும் புதிய பூமியையும் கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் ஒழிந்து போயின, சமுத்திரம் இல்லாமற் போயிற்று. யோவானாகிய நான் புதிய எருசலேமை பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து
பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டியைப் போல ஆயத்தமாக்கப்பட்டிருந்தது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷர்களிடத்திலே தேவனுடைய வாசஸ்தலம் இருக்கிறது, அவர்களிடத்திலே அவர் வாசமாயிருப்பார், அவர்களும் அவருடைய ஜனங்களாயிருப்பார்கள் என்று வேதம் சொல்கிறது. மாதம் 5வது மாதம் 9ஆம் தேதி கடும் துயரத்தை அவர்கள் சந்தித்த நாட்கள் இருக்கின்றன. யூதர்கள் சந்தித்த நாட்கள் தான் அவை. அவர்கள் இன்று வரை அந்த நாட்களிலே ஒரு நல்ல காரியத்தெல்லாம் அவங்க செய்ய மாட்டாங்க. துக்கம் அனுசரிக்கிற நாளாக தான் கருதப்படுகிறது. எவ்வளவோ பெரிய கஷ்டங்களை அவர்கள் அனுபவித்து ஆண்டாண்டுகாலமாக அனுபவித்து வந்தாலும் இன்று அவர்களுக்கென்று ஒரு தேசம் உருவாயிருக்கிறது, இஸ்ரேல் நாடு என்று பலரும் வியக்கும் வண்ணம் பலவிதமான வகைகளை அவர் முன்னேறி ஒரு மாடல் நாடாக கூட இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். அப்படியாக ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளை காத்து கொண்டு தான் இருக்கிறார். நாம் பரலோகத்திலிருந்து வருகிற அந்த நகரத்திற்காக, அந்த நாளுக்காக நாம் காத்திருப்போம். ஆமென். கர்த்தராகிய இயேசுவே வாரும்.